இப்போ புத்தக பயிற்சி பார்க்கலாம். வனப்பு இச்சொல்லின் பொருள். வனப்பு இச்சொல்லின் பொருள் அழகு. வனப்பு பொருள் என்னன்னு பாருங்க, அழகு. சரிங்களா? நன்றென்றல் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நன்றென்றல் எப்படி பிரிக்கலாம்? நன்று கூட்டல் என்றல் அப்படின்னு பிரிக்கலாம். நன்றென்றல் எப்படி பிரிக்கலாம்? நன்று கூட்டல் என்றல் அப்படின்னு பிரிக்கலாம். சரிங்களா? மூன்றாவது பாருங்க. என்று கூட்டல் உரைத்தல் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது. என்று கூட்டல் உரைத்தல் இதை எப்படி சேர்த்து எழுதலாம்னா என்றுரைத்தல். ஆன்சர் என்றுரைத்தல். கண்ணுக்கு அழகு. கண்ணுக்கு அழகு என்னது? இரக்கம். இரக்கம் காட்டணும், அதுதான் கண்ணுக்கு அழகு இல்லையா? அப்போ கண்ணுக்கு அழகு இரக்கம். சரிங்களா? அடுத்தது பொறுத்துக பார்க்கலாம். பொறுத்துக. கண்ணுக்கு அழகு. ஆன்சர் பாருங்க, இரக்கம் காட்டல். கண்ணுக்கு அழகு இரக்கம் காட்டல். காலுக்கு அழகு. காலுக்கு அழகு பிறரிடம் சென்று கேட்காமை. காலுக்கு அழகு பிறரிடம் சென்று கேட்காமை. ஆராய்ச்சிக்கு அழகு இவ்வளவுதான் என உறுதி செய்து கூறுதல். இவ்வளவுதான் என உறுதி செய்து கூறுதல். இசைக்கு அழகு கேட்பவர் நன்று என்று சொல்லுதல். இசைக்கு அழகு என்னது? கேட்பவர் நன்று என்று சொல்லுதல். அரசனுக்கு அழகு. அரசனுக்கு அழகு என்னது? நாட்டு மக்களை வருத்தாமை. நாட்டு மக்களை வருத்தாமல் இருக்கிறது தான் அரசனுக்கு அழகு இல்லையா? ஓகே, அடுத்த பயிற்சிக்கு வாங்க. பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. பாடலில் இருக்கக்கூடிய இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வர்ற சொற்களை எடுத்து எழுதணும். இரண்டாம் எழுத்துன்னா செகண்ட் லெட்டர் இல்லையா? அப்போ பாடலை நம்ம படித்து பார்த்துட்டு அதில் உள்ள இரண்டாம் எழுத்து வந்து என்ன பண்ணணும்? ஒரே மாதிரி இருக்கிற வார்த்தைகளை நம்ம எடுத்து எழுதணும். பாருங்கள், கண் வனப்பு கண்ணோட்டம் ரெண்டுலேயும் இன் அப்படிங்கிற எழுத்து வந்து ஒரே மாதிரி வந்திருக்கு. இரண்டாவது எழுத்து கண் வனப்பு கண்ணோட்டம். அடுத்தது கால் வனப்பு செல்லாமை. கால் வனப்பில் இல்லு, ரெண்டாவது எழுத்து இல்லு, இதுலேயும் இரண்டாவது எழுத்து இல். அப்போ கால் வனப்பு செல்லாமை. நெக்ஸ்ட்டு கேட்டார் வாட்டான். ரெண்டுலேயும் இரண்டாம் எழுத்து பாருங்க இட்டு. கேட்டார் வாட்டான். என் வனப்பு பண் வனப்பு. ரெண்டுலேயுமே 3 சுழி இன் வந்திருக்கு. என் வனப்பு பண் வனப்பு. ஓகே குழந்தைகளா, நம்ம இதோட கிளாஸ் முடிச்சுக்கலாம். தேங்க்யூ.